ஒரு அழகான கவிதை ஒன்றை பார்க்க போகின்றோம். இந்த கவிதையானது சிட்டுக்குருவி என்ற தலைப்பிட்டு ஓட்டமாபடி ரியாஸ் அவர்கள் கத்தார் நாட்டிலிருந்து எங்களுக்கு எழுதி அனுப்பியிருக்கிறார். சிட்டுக்குருவி பற்றி என்ன அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அந்த கவிதையினூடாக பார்க்கலாம். நான் சின்னஞ்சிறிய சிட்டுக்குருவி, உன் வாளுருவி என்னை வெட்டி போடு, உன் துப்பாக்கி சொண்டால் என்னை சுட்டு போடு, கைகட்டி வாழ்வேனோ உன் கால்பட்டு மகிழ்வேனோ. நான் சின்னஞ்சிறிய சிட்டுக்குருவி, உன் வாளுருவி என்னை வெட்டி போடு, உன் துப்பாக்கி சொண்டால் என்னை சுட்டு போடு, கைகட்டி வாழ்வேனோ உன் கால்பட்டு மகிழ்வேனோ. சிறுபான்மைதானே சிறுமை என்கிறாய், சிறகு விரித்து நான் பறக்க சிறகு முறித்து சிறையில் அடைக்கிறாய். நான் கூண்டுக்குள் இருந்தால் உமக்கு குதூகலம், வெளியே பறந்தா வேடத்தனம். நாடகத்தனமாடும் மனிதா, உமக்கு மட்டும் ஏனடா இத்தனை வெறித்தனம்? நான் கூண்டுக்குள் இருந்தால் உமக்கு குதூகலம், வெளியே பறந்தா வேடத்தனம். நாடகத்தனமாடும் மனிதா, உமக்கு மட்டும் ஏனடா இத்தனை வெறித்தனம்? இறைவன் வகுத்த பாதையிலே தானே பறந்தேன், உன் வீட்டு சோற்றுப்பானையிலா விழுந்தேன். அன்று மக்களோடு மக்களாக கொஞ்சி திரிந்தோம், கொஞ்சி திரிந்த எங்களை அஞ்சி திரிய வைத்தாய், அஞ்சி திரிந்த எங்களை இன்று பூண்டோடு அழித்து கதை முடித்தாய். இறைவன் வகுத்த பாதையில் தானே பறந்தேன், உன் வீட்டு சோற்று பானையிலா விழுந்தேன். அன்று மக்களோடு மக்களாக கொஞ்சி திரிந்தோம், கொஞ்சி திரிந்த எங்களை அஞ்சி திரிய வைத்தாய், அஞ்சி திரிந்த எங்களை இன்று பூண்டோடு அழித்து கதை முடித்தாய். மலடியாக எங்கள் குலத்து பெண்களை வாழ வைத்தாய், மனம் நொந்து அவர்களையும் சாபவிட வைத்தாய். மரத்தை வெட்டி எங்கள் கூடுகளை தூக்கி எறிந்தாய், மரத்தை வெட்டி எங்கள் கூடுகளை தூக்கி எறிந்தாய், எங்கள் தோப்புகளை மனையிடங்கள் ஆக்கினாய். மனமில்லாது எங்கள் குஞ்சுகளை எட்டி உதைத்தாய். கேட்டுப்பார் உங்கள் மூதாதையர்களை, நாங்கள் ஒரே வீட்டில் ஒன்றாக நடத்திய கூட்டு குடும்ப வாழ்க்கையை சொல்வார்கள். கேட்டுப்பார் உங்கள் மூதாதையர்களை, நாங்கள் ஒரே வீட்டில் ஒன்றாய் நடத்திய கூட்டு குடும்ப வாழ்க்கையை சொல்வார்கள். கேட்டுப்பார் அந்த வயல்வெளிகளையும் வரப்பு மேடுகளையும் குதூகலமாய் பேசி கும்மாளமடித்த கதை சொல்லும். எங்கள் இனத்தையே கொன்று குவித்துவிட்டு இன்று சிட்டுக்குருவி தினம் கொண்டாடுகிறாயோ? எங்கள் இனத்தையே கொன்று குவித்துவிட்டு இன்று சிட்டுக்குருவி தினம் கொண்டாடுகிறாயோ? கொண்டாடு, கொண்டாடுவதும் பந்தாடுவதும் தானே உங்க இனத்தின் பண்பாடு. கொண்டாடு, கொண்டாடுவதும் பந்தாடுவதும் தானே உங்கள் இனத்தின் பண்பாடு என்று இந்த கவிதை முற்று பெற்றிருக்கிறது. சிட்டுக்குருவி என்ற தலைப்பிலே ஓட்டமாவடி ரியாஸ் அவர்கள் கத்தார் நாட்டிலிருந்து இந்த கவிதையை எழுதி அனுப்பியிருக்கிறார். ஒரு அழகான கவிதையாக இருக்கிறது. சிட்டுக்குருவினுடைய அவல வாழ்க்கையை கவி வரிகளினூடாக அழகாக அவர் சித்தரித்திருக்கிறார். அதற்கு ஏற்ற வார்த்தை கோர்ப்புகளையும் தேர்ந்தெடுத்து கோர்த்திருக்கிறார். சிட்டுக்குருவினுடைய வாழ்க்கைக்கும் தமிழர்களுடைய வாழ்க்கைக்கும் இந்த கவிதை ஒரு பாலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழர்களுடைய அவல நிலையும் கிட்டத்தட்ட இந்த கவிதையில் குறிப்பிட்டிருக்கின்ற சிட்டுக்குருவினுடைய அவல நிலை போலத்தான் இருக்கின்றது. சரி உறவுகளை, நாங்கள் தொடர்ந்தும் ஒரு திரை இசை பாடலோடு இணைந்திருப்போம். ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே. நான் கல்ல துளைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது 4 முட்டை, பொறிச்சது 3 குஞ்சு. ஐயா, நான் இட்டது 4 முட்டை, பொறிச்சது 3 குஞ்சு. அந்த 3 குஞ்சுல மூத்த குஞ்சுக்கிற தேடி 3 மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுக்கிற தேடி 4 மலை சுத்தி வந்தேன்.
இளைய உஞ்சிக்கிற தேட புகையிலே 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 என்ன காணாங்குரத்தி மகன் ஐயா என்ன காணாங்குரத்தி மயே கண்டிருந்து கண்ணி போட்டான் என்ன காணாங்குரத்தி மயன் கண்டிருந்து கண்ணி போட்டான் ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டும் மாரடிக்க ரெக்க ரெண்டும் மாரடிக்க ரெக்க ரெண்டும் மாரடிக்க நாம் பெத்த மக்கா அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆனை குளிப்பாட்ட குளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட பள்ளம் பெருகி பன்னி குளிப்பாட்ட நாம் பெத்த மக்கா நாம் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு நான் இப்போ பரலோகம் போரேனே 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 ஏ எழ குருவிய நீ எங்கு எழக்கூடாது கத்தும் குருவிய நீ கதறி எழக்கூடாது எழ குருவிய நீ எங்கு எழக்கூடாது கத்தும் குருவிய நீ கதறி எழக்கூடாது வலை என்ன பெருங்கணமா அதையறுக்க வழிகளும் இருக்குதம்மா வலை என்ன பெருங்கணமா அதையறுக்க வழிகளும் இருக்குதம்மா சின்ன குருவிய நீ சினுங்கி அழக்கூடாது நொய் குருவிய நீ நொந்து அழக்கூடாது சின்ன குருவிய நீ சினுங்கி அழக்கூடாது நொய் குருவிய நீ நொந்து அழக்கூடாது அழகனும் அறிவாளால் இந்த வலையினை அறுத்தெறிவோம் அழகனும் அறிவாளால் இந்த வலையினை அறுத்தெறிவோம்